Hi viewers, welcome back to our channel Trending Talks. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ரொம்பவே வித்தியாசமான ஒரு வீடியோ தான். என்னன்னு பார்க்கறீங்களா? இதுநாள் வரைக்கும் நம்ம சேனல்ல எல்லாமே மொபைல்ல தான் போயிட்டு இருந்தது. ஷூட்ல இருந்து ரெக்கார்ட்ல இருந்து எடிட்டிங்ல இருந்து அப்லோடிங் வரைக்கும் நம்ம மொபைல்ல தான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம சேனலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான முயற்சியா தான் இந்த ரெண்டு விஷயம் நான் பண்ணியிருக்கேன். நம்ம ஷாப்பிங் vlogல நீங்க பார்த்திருப்பீங்க, சிஸ்டம் வாங்கணும். நம்ம DJI OSMO Pocket 2 வாங்கியிருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது DJIயோட அன்பாக்சிங் வீடியோ தான். சிஸ்டமோட அன்பாக்சிங்கை நம்ம ஓஸ்மாவில் எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதை பார்த்துருவோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட சப்போர்ட் தான் எங்களோட மோட்டிவேஷன். எது பண்ணாலும் சாமி கும்பிட்டு பண்ணுவோம் இல்லையா? சாமி கிட்ட சொல்லியாச்சு, அன்பாக்சிங் ஆரம்பிக்க போகிறோம். உலகத்திலே ரொம்ப ரொம்ப சின்ன கிம்பிள் இதுதான் நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். தமிழில் ரொம்ப ஃபியூ வீடியோஸ் தான் இருக்குது. ஹோப் இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்பாக்சிங் ஆரம்பிச்சிடலாம். நைஃபே பெஜார இது அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். பேக்கிங் தாறுமாறாக பண்ணியிருக்காங்க. கிம்பிளோட கவர் கொடுத்துருக்காங்க. இது 2 பின் இது டேக் கொடுத்துருக்காங்க. 2 பின் சார்ஜஸ் கொடுத்துருக்காங்க. இது யூசர் மேனுவல் இருக்கு. யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. படித்து பார்த்துட்டு எது வேணால் நம்ம பண்ணிக்க வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. நம்மளோட கவர் மேலேயும் ஓஸ்மோவோட மேலேயும் நம்ம விட்டுறதுக்காக இஃப் அட் ஆல் வி வாண்ட். இது பார்த்தீங்கன்னா இது வெறும் கிரியேட்டர் காம்போவில் மட்டும்தான் இது கிடைக்கும் உங்களுக்கு. இது எக்ஸ்டென்ஷன், கொஞ்சம் சைஸ் பெருசாக பிடிக்கிறதுக்காக ஒரு விஷயம். இது வந்து மைக்கு, வயர்லெஸ் மைக் தான் நமக்கு ஓஸ்மோவை பொறுத்த வரைக்கும். இது பார்த்தீங்கன்னா லென்ஸு, வைட் லென்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஓஸ்மோவோட ட்ரைபாடு. மொத்தம் நமக்கு எத்தனை ஐட்டம் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இது நல்ல க்ரிப்பாக இருக்குது, லூஸாக இல்லை, கம்ப்ளீட்டாக சேஃபாக கொடுத்துருக்காங்க. நம்ம பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி அரேஞ்ச் பண்ணிடுவோம். எக்ஸ்ட்ரா வர்றது இந்த DJI ஸ்டிக். இதை நம்ம பாக்கெட்டுக்கும் ஒட்டிக்கலாம், கவருக்கும் ஒட்டிக்கலாம். கிளாஸாக இருக்குது, நல்ல குவாலிட்டி. ஓகே கைஸ், நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ணிட்டோம். எல்லா பொருளுமே நமக்கு வந்திருக்கான ஒரு கண்டிப்பாக செக் பண்ணோம் இல்லையா? ஸோ நான் உங்களுக்கு ரீட் பண்ண போகிறேன், பார்த்துக்கலாம். DJI Pocket 2 கொடுத்துருக்காங்க. அதோட கவர் இருக்குது. மைக்ரோ ட்ரைபாட் கொடுத்துருக்காங்க. மினி கண்ட்ரோலர் ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. இது ட்ரைபாட் மவுண்ட்டு. இதையும் சப்போர்ட் பண்ணி நிற்க வைக்கிறதுக்காக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சார்ஜர் கொடுத்துருக்காங்க. USB ஸ்ப்ளிட்டட் சார்ஜிங் கேபிள். ஒன்று வந்து நம்ம DJI Pocket 2க்காக, இன்னொன்று வந்து நம்ம வயர்லெஸ் மைக்குக்காக. அடுத்தபடியாக கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வைட் ஆங்கிள் லென்ஸ். இது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் அடாப்டர். இது லைட்னிங் கொடுத்துருக்காங்க. லைட்னிங்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஆப்பிள் iOSக்கெலாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஸ்மார்ட் ஃபோன் அடாப்டர். இது பார்த்தீங்கன்னா C டைப்பு, நம்ம ஆண்ட்ராய்டுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும். இதுவுமே ஸ்மார்ட் ஃபோன் அடாப்டர் தான். அடாப்டரே 2ஆக கொடுத்துருக்காங்க. டூ இட் ஆல் ஹேண்டில் இது பேர். இதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. க்ரிப் வந்து நமக்கு இன்னும் ஹெவியாக இருக்கும். காம்போ பேக்கில் மட்டும்தான் இது உங்களுக்கு கிடைக்கும், மார்க்கெட்டில் கிடையாது. அடுத்தபடியாக கொடுத்துருக்கிறது என்னென்னா வயர்லெஸ் மைக்ரோஃபோன் விண்ட்ஸ்க்ரீன். இது வந்து நமக்கு நாய்ஸ் ரிடக்ஷனுக்காக கொடுத்துருக்காங்க. கிளாஸியாக இருக்குது பார்க்கவே. இது கொஞ்சம் ஆக்சுவலி சொல்லணும்னா கேர்லிஷாகவும் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் வந்து வயர்லெஸ் மைக்கு. ரொம்ப குட்டியாக இருக்குது, மெயின்டைன் பயங்கரமாக எஃபெக்டிவாக இருக்கணும்னு தான் சொல்லணும். கூட நமக்கு இந்த ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா விரிஸ்ட் ஸ்ட்ராப் எதுக்குன்னா, நம்ம இன்கேஸ் எங்கேயாவது போகிறோன்னா ஈஸியாக கேரி பண்ணிக்கலாம், கீழே விழாது,
சேஃபாக நம்ம டிஜே பாக்கெட்டை ஹேண்டில் பண்ணுறதுக்காக இந்த விஷயத்தை கொடுத்துருக்காங்க. இது கூடவே நமக்கு ஆடடாக கொடுத்துருக்க ஒரு விஷயம் இந்த DJI ஸ்டிக்கர். ஏன் 2 கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம கவரில் ஒன்று ப்ளேஸ் பண்ணிக்கலாம், பாக்கெட்டில் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஜே பாக்கெட் கவரு, மேபி பேக் ஏதாச்சும் நீங்கள் எங்கே பிடிக்குதோ அங்கே விட்டலாம். அவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக இருக்குது, நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் அசம்பிள் பண்ணி இதோட பர்ஃபார்மன்ஸ் வீடியோவும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவாக போட போகிறோம் நம்மளோட சேனலில். இதுக்கப்புறம் எல்லாமே ஓஸ்மாலேருந்து தான் எடுக்க போகிறோம். ஹோப் யூ கைஸ் என்ஜாய்ட் இட். எனக்குமே பயங்கர எக்ஸைட் பண்ணுறதா இருக்குங்க இந்த ஓஸ்மோ பாக்கெட் அன்பாக்சிங் வீடியோ. இதுக்கப்புறம் நம்ம சேனலில் வரப்போகிற எல்லா வீடியோவுமே மேக்ஸிமம் இதில் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஏன்னா நல்ல குவாலிட்டி ஆஃப் வீடியோ உங்களுக்கு வரணுங்கிறதுக்கான தான் இந்த முயற்சி. ப்ளீஸ் டூ சப்போர்ட் அஸ். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யுவர் லவ். நிறைய லவ் கொடுத்துட்ருக்கீங்க எங்களோட சேனலுக்கு. உங்களோட சப்போர்ட்டு தான் பெரிய மோட்டிவேஷன். ப்ளீஸ் டூ சப்போர்ட் அஸ் ஆஸ் ஆல்வேஸ். ஓஸ்மோ பாக்கெட் 2 கிரியேட்டர் காம்போ அன்பாக்சிங் இன் தமிழ் அப்படிங்கிறது ரொம்பவே ரேரான வீடியோ தாங்க. கொஞ்சம் பேர் தான் போட்டிருக்காங்க, நிறைய பேர் போட்டிருக்காங்க. பேசுகிற விஷயம் எனக்கு தெரிஞ்சு தெளிவாக தெரியல. இது உங்கள் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற பட்சத்தில் ப்ளீஸ் டூ ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி. அது எங்களுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ ஸோ மச். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் வீடியோ. சைனிங் ஆஃப் பிரியா விஜய், ட்ரெண்டிங் டாக்ஸ்.